பெங்களூர்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து ஃபெப்ரவரி மந்தில் ஹனி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நேற்று வந்து அவங்க நமக்கு ஹனி நல்லா இருந்தது அப்படின்னு ஒரு ஃபீட்பேக் கொடுத்துட்டு மறுபடியும் 1 லிட்டர் ஹனி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நேற்று வந்த ஆர்டரும் இன்றைக்கி வந்த ஆர்டரும் நம்ம பேக் பண்ண ஆரம்பித்தாச்சு. 1 லிட்டர் ஹனியோட வெயிட் பார்த்திங்கன்னா 1 கிலோவும் 400 கிராமும் இருக்கும். பாட்டிலில் பபிள் ரேப்பர்லாம் சுற்றி நல்லா நீட்டாக பேக் பண்ணியாச்சு. பாட்டில் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த தெர்மோகோல் ஷீட்டையும் அடிஷ்னலாக வச்சுருக்கோம். ஹனி பேக் பண்ணுற எல்லா பாக்ஸ்லேயுமே இந்த ஃப்ரெஜில் ஸ்டிக்கரை ஒட்டிடணும். ஏன்னா ஹனி பாக்ஸில் இந்த ஸ்டிக்கர் இருந்ததுன்னா கொரியரில் வந்து இந்த பாக்ஸ்லாம் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுவாங்க. தோட்டத்திலேயே ஹனி பாக்ஸ் வச்சு ஹனி எடுத்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். தேன் வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தேங்க்யூ.